நம்ம கயல் ப்ரோ போகிற வண்டி வந்து இதுதான். சாம ஃபுல்லி பேக்டாக இருக்குது. ஓகே, இப்போ நம்ம கயல் ப்ரோ வந்து கிளம்ப போகிறாரு. வண்டியில் ஏறி உக்காந்தாச்சு. ப்ரோ ஹலோ கைஸ், நான் தான் உங்கள் அன்னோன் ரைடர் ஆதேஷ். அண்ட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆக்சுவலாக டைம் வந்து 6 o'clock வந்து ஆகுது. காலையில் 6 o'clock. ஸோ காலையில் 6 o'clock எழுந்திரிச்சு நான் வந்து எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கயல் ப்ரோ சொல்லிட்டேன்னா சரி ஓகே. ஸோ நம்ம ப்ரோ வந்து பார்த்திங்கன்னா சென்னை டு மியான்மர் வந்து போக போகிறாரு பைக்கில். ஸோ அதனால் போயிட்டு அவரை வழி அனுப்பிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி கிளம்பி போயிட்டுருக்கேன். எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம அருண் ப்ரோ வீட்டுக்கு. ஸோ நம்ம சேனலுக்கு நிறைய பேர் புதுசாக இருப்பீங்க. என் பேர் தான் ஆதேஷ். நான் ட்ராவல் வீடியோஸ் வ்ளாக்ஸ் இது நிறைய போட்டே இருப்பேன். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லெட்ஸ் கெட் இன்டு தி வீடியோ. இனிமேல் குளிக்கலாமா வேணாமா? குளிக்காமே வந்துடுறேன் ப்ரோ. நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க சரியா? ஏன்னா நிறைய பேர் குளிக்காமல் தான் வருவாங்க காலையில் எழுந்திரிச்சு. பரவாயில்ல, நான் குளிக்காமல் வரேன். பல்லு வலிக்கிடுவேன். ஓகே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஸோ ஹலோ கைஸ், நான் உங்கள் அன்னோன் ரைடர் ஆதேஷ். அம்மா அண்ட் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 7 மணி ஆகுது. கரெக்டாக 7 மணி. எங்கடா போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருங்க நான் சொல்கிறேன். கொஞ்சம் நாட்களுக்கு முன்னாடி ஒரு மனிதர் வந்து என் கூட கோவா ரைடுக்கு வந்திருந்தார். அவரை பற்றி சொல்லணும்னா, அவர் வந்து ஒரு இதயம் தாங்கும் இதயம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அவருக்கும் அவர் பண்ணுற செயலுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். வேறு லெவலான ஒரு மனுஷன். ஸோ அவர் தான் வந்து இன்றைக்கி வந்து அவர் ஆக்சுவலாக மியான்மர் போக போகிறாரு. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மியான்மர் கிளம்ப போகிறாரு ஃப்ரம் சென்னை. ஸோ சென்னையில் வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன் ப்ரோ அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஓகே, நம்ம போய் அவரை சென்ட் ஆஃப் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நான் போயிட்டுருக்கேன். அண்ட் இதில் என்ன ஒரு பெரிய ஒரு விஷயம்னா, அவர் வந்து எந்த பைக்கில் ட்ராவல் பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ்டி அட்வென்ச்சரில் வந்து அவர் போகிறாரு. வேறு லெவலில் எஸ்டி அட்வென்ச்சர், அதாவது வேறு லெவலான ஒரு அட்வென்ச்சர்னே சொல்லலாம். ஸோ அவர்கிட்ட வந்து அந்த வண்டிலாம் எப்படி இருக்குது அப்படின்றத கேட்போம். அண்ட் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் டூயிங் மாடிஃபிகேஷன் பண்ணிட்டார். லைக் லிட்ரலி ஃபுல்லாக பண்ணிட்டார். ஸோ அதனால் வந்து அவருக்கு அப்படியே ஃபுல்லி பேக்டாக இருக்கும். இங்கேருந்து மியான்மர் போகிறதுனா சும்மாவா, நல்லா செட்டிங்காக போவார் இங்கேருந்து. இருங்க நான் ஃபஸ்ட்டு போயிட்டு பெட்ரோல் மட்டும் போட்டேன்னா. ஸோ பெட்ரோல்லாம் போட்டு முடிச்சாச்சு. இப்போ நான் வந்து அது யார் அப்படின்றத சொல்லிடுறேன். ஹீ இஸ் நன் அதர் தென் காயல் 92 ரைடர். ஸோ அவர் தான் வந்து நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தார். ப்ரோ வாங்க ப்ரோ அப்படி சொல்லிட்டு. ஒரு சில்லான ஒரு மனுஷனா அது அவராக தான் இருக்க முடியும் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அந்த ஒரு வைப்புக்குள்ளே வருவார் பாருங்க அவர். ஐயோ வேற மாதிரி ஒரு வைப்பு. ஸோ அப்படியே போயிட்டு நம்ம விஷ் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னா, இப்போ நம்ம கூட வந்து கௌதம் இருக்கார்ல, மேட் ரைடர், அவரும் வந்து வராரு. ஸோ அப்படியே ஓகே, வென்று தனி தந்த காடு கொய்யால கௌதம் ப்ரோக்கு வணக்கத்தை போடு. எங்கே ஒரு காணோம்? அதை பின்னாடி தான் வராரு. ஓகே, ஸோ எஸ் அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதாக. பாக்கி காலையில் வண்டி ஓட்டியே ரொம்ப நாள் ஆச்சு. அதை வீடியோ எடுத்து இன்னும் ரொம்ப நாள் ஆச்சு. நான் வீடியோ எடிட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. அந்த வீடியோவை போஸ்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. கிட்டத்தட்ட ஒரு 8-10 நாளாக நான் வீடியோவே போடல. நான் இதுக்கப்புறம் ஒரு ரைட் பிளான் வந்து ஒன்று வச்சுருக்கேன். ஸோ ஒரு லாங் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது எந்த லெவலுக்கு போகும் அப்படின்னு தெரில. பட் ஆனால் நம்ம போடுவோம் பிளானு. அண்ட் ஒரு 100K ரீச் ஆயிடுச்சுன்னா ஒரு கிவ் அவே வந்து ஒன்று பிளான் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி
கிவ்அவே வந்து சூப்பராக இருக்கும். ஸோ அதுலேயும் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னா கமான் கைஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு வாங்க. சில்வர் ப்ளே பட்டனை கிவ்அவே குத்தரலாமா பேசாமல்? ஆக்சுவலாக இது வந்து அவர் வந்து ஃபீனிக்ஸ் மார்க்கெட் சிட்டி யார் வீட்டிலனா அருணன் இருக்கார் இல்லையா, ஸோ அவரோட வீட்டு பக்கத்தில் தான் இது சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படியே போனோன்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் அவர் வீட்டுக்கு போயிட்டு. ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. எனக்கு அது வரைக்கும் வழி தெரியும். இருந்தாலும் கயல் வந்து நம்மளுக்கு இதை அனுப்பிச்சி விட்டார், லொக்கேஷன் அனுப்பிச்சி விட்டார். ஸோ அப்படியும் போகலாம். கோவா போனோம்ல, கோவா போகும்போது அவர் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ரைடு அவ்வளோ ஃபன்னாக இருக்காது. அது வந்து அது ஒரு வைப்பு, ஒரு டோட்டலாக வேறு ஒரு வைப்பு. நீங்கள் அவர் கூட வந்து ஒரு ரவுண்டு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவரு செட் ஆகிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். வைப்பு தாங்க முக்கியம். ரைடில் கூட வைப்பு தான் முக்கியம். நீங்கள் ஓட்டிகிட்டு போயிட்டு இருக்கும்போது போர் அடிச்சுது அப்படின்னு நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது போர் அடிக்கும். நல்லா பாட்டு கேட்டோன்னா அந்த வைப்பு அப்படியே ஐயோ குறுக்க இந்த கௌஷிக் வந்தால் வருவீங்க கௌஷிக். இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபீனிக்ஸ் மார்க்கெட் சிட்டி கிட்ட வந்தாச்சு. அம்மா ஓய்யோ இது என்ன இத்தனை ஸ்பீட் இருக்க ஒன்றா போட்ட மாதிரி இருக்குது. ஸோ ஃபீனிக்ஸ் மார்க்கெட் சிட்டி பக்கம் வந்துட்டோம். இதுக்கு மேலே எனக்கு வழி தெரியாது, அதனால் கௌதம் ப்ரோ முன்னாடி விட்டோன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு வழி தெரியலன்னா அவர் கொஞ்ச நேரம் இங்கே சுற்றிட்டு இருப்பார். ஓகே இதோ முன்னாடி தான் போகிறாரு. அண்ட் இன்னொன்று சொல்ல வந்துட்டு பாருங்க, இன்னொருத்தர் நம்ம கூட ஜாயின் பண்ணுறாரு. அவர் பேர் என்ன தெரியுமா? சோல் ரைடர். எஸ். ஸோ நேற்று நான் படத்துக்கு போயிருந்தேன், RRRன்னு ஒரு மூவிக்கு. ஸோ அந்த படத்துக்கு போகும்போது தான் வந்து நான் அவரை கூப்பிட்டேன். அண்ட் அவரையும் கூப்பிட்ருக்காங்க, எல்லாரையுமே கூப்பிட்ருக்காங்க. வேறு லெவல். ஆனால் கயல் ப்ரோ அவர் இப்போ ஞாபகம் வச்சு எல்லாரையும் கூப்பிட்ருக்காரு பார்த்தீங்களா, அந்த மனசு தான் சார் கடவுள். இந்த லெஃப்டா வாவ், கயல் ப்ரோ பார்க்கறதுக்கு இத்தனை பேர் வந்திருக்காங்க. இல்லை ஆக்சுவலாக இது வேறு ஏதோ கூட்டம். நம்ம இன்னும் உள்ளே போகணும். தே ஆர் கால் வடக்கன்ஸ் ஃபார் லைஃப். சோல் ப்ரோ கால் பண்ணுறாரு, இருங்க அப்படி கொஞ்சம் தூரம் போயிட்டு ஒரே செகண்ட், 1 செகண்ட் வெயிட் கர்த்தான். இதை பாருங்க, சோல் வந்துட்டாரு போலையே, நம்ம தான் இன்றைக்கி லேட்டு. சரி இருங்க நான் போயிட்டு கேமில் வரேன்னு. எப்படி இருக்கீங்க? யா ஃபைன். ஆமாம் எப்போ? ஹே காய்ஸ், ஹாய், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? ஆமாம் வாங்க. அவரு போன ஃபைனலாக வந்து நம்ம கயல் ப்ரோ பார்த்தாச்சு. ப்ரோ எப்படி ப்ரோ ஃபீல் பண்ணுறீங்க ரைடுக்கு? ஆமாம் ப்ரோ நல்லா இருக்கு ப்ரோ. நல்லா காலையில் நல்லா அப்படியே எந்துவாக இருக்கிறாரு. ஆமாம் அப்படியே த்ராட்டில் முறுக்குன்னா நிப்பாட்டவே மாட்டார் போல. ஆமாம், இங்கே கிண்டியில் ஆரம்பித்தா போய்கிட்டே இருக்க வேண்டியதான். ஆமாம் ப்ரோ, எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது ப்ரோ நீங்கள் போகிறது. தேங்க்யூ ப்ரோ, ரொம்ப பெருமையாக இருக்குது. ரொம்ப பெருமை. ஐயோ அந்த டைலாக்கா, நான் வேற பெருமை நினச்சேன். நான் வந்து என்னால் ரைடு போக முடியாது இப்போதைக்கு. ஏன் கல்யாணம் ஆயிடுச்சா? வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது. சொல்லுங்க, யூ கண்டினியூ. அதனால வந்து நம்ம டீம்லேருந்து ஒருத்தர் போகிறாரு அப்படின்றப்போ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அண்ட் கயல் ப்ரோவோட சேனல் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் கண்டிப்பாக தருவோம், போய் சப்போர்ட் பண்ணுங்க. வேற லெவல் வீடியோஸ் போடுவார். இவரோட வைபே வேற மாதிரி இருக்கும். நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்களே ஆரம்பிச்சிருக்கீங்க. ஸோ அந்த லெவலில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக போயிட்டு பார்த்துட்டு அதே ஐயோ பெரிய ரைடெல்லாம் வந்து முன்னாடி என்னால் எப்படி நிற்கிறது தெரியல. சரி ஓகே ப்ரோ, நீங்கள் சொல்லுங்க ப்ரோ, என்னெல்லாம் சொல்லணுமோ எல்லாத்தையும் சொல்லிக்கோங்க. ஆமாம், தம்பினால தான் நம்ம வந்து ஆமாம் இல்லை என்ன ஊர்ல எல்லாம் சும்மா இல்லாத பையன் நினைச்சியோ, அங்கே வந்தவொடனே என்ன பண்றதுக்கு வச்சு செஞ்சிருவோம் பார்த்துக்க அப்படின்னு அங்கே போய் பண்ண வேண்டியதான். அங்கே 2-3 இடம் சொன்னாரு நம்ம யார் ஆர்டிஸ்ட், அந்த இடத்துல எல்லாம் வாய் எல்லாத்தையும் மூடிக்கிடுங்க அப்படின்ட்டு. அங்கே போயிட்டு சீனை காட்டினீங்கன்னா அப்புறம் உள்ள அங்கே உட்கார வச்சுருவாங்கன்ட்டு. அந்த மாதிரி இடங்கள்லாம் கொஞ்சம் அமைதியை காத்துக்கிட வேண்டியதான். ஓகே ப்ரோ, ஆமாம் ரைடு வந்து இன்னைக்கு ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு 45 days இருக்கும். 45 days ரைடா? ஆமாம் ப்ரோ, வேற லெவல். ஜாவா
ஜாவான்ற எஸ்டி அட்வென்ச்சர்ல போக போறாரு. புது பைக்கு எப்படி இருக்கு வண்டி? வேற லெவல் ப்ரோ. வண்டி உண்மையிலே நான் டூரிங் மாடிஃபிகேஷன்லாம் பண்ணி அப்படியே பின்னாடியே படுத்துக்கலாம் போல மனுஷன். அந்த மாதிரி இருக்கு. டென்ட் எல்லாம் எடுத்துட்டு போறீங்களா? டென்ட் மட்டும் கொஞ்சம் மிஸ் ஆகி போச்சு. சரி அடுத்த ரெடி பண்ணி போகும்போது வாங்கிட்டு டெக்கத்லான்ல வாங்கிக்கிறோம். ஓ அதுதான் பிளான். அப்படி கிடையாது ப்ரோ. எல்லாரும் சொல்லுவாங்கல்ல போகும்போது டெக்கத்லான இன்னொரு சோலோவா போறீங்க ப்ரோ, பார்த்து போங்க. கண்டிப்பா ப்ரோ. ஓகேவா? பார்த்து போங்க, மெதுவா போங்க. சரி ப்ரோ. 45 days தான். ஸோ அதனால போயிட்டு எப்படி வேணா வந்துடலாம். நடுவில் உட்காந்து எடிட் பண்றேன்லாம் உட்காந்துறாங்க. அது கரெக்ட் தான். ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க ரைடை. ஆமா நீங்க சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் கண்ணில் பார்த்து கேப்சர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான். ஆமா ஆமா ரைட். அதுக்கப்புறம் தான் வீடியோ. ஓகே. ஸோ உங்க வாழ்த்துக்களை வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அப்படி கீழே சேனலோட லிங்க் கொடுத்துருக்கேன், கயல் 92 ரைடர்ஸ் வருது. அங்கே போய் அவரோட கமெண்ட்ல வந்து அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லுங்க. அவருக்கு இல்லை இவருக்கு. சரி ஓகே. இல்லை கண்டிப்பாக நம்ம வாழ்த்துக்களோடு தான் போகிறோம். இந்த ரைடிங் கம்யூனிட்டி நல்லா சப்போர்ட் கொடுக்குறாங்க. ஸோ அதுவும் ஆதேஷ் வந்து நம்ம ஆல்ரெடி கோவாவில் கொடுத்த சப்போர்ட்லாம் தெரியும். சரி போதும். ஆமாம். அது இன்னொரு நாள் எப்போ ப்ரோ மறுபடியும் கோவா போவோம்? ஹிந்தி கற்றுக்கிட்டியா? ஹிந்தி கற்றுக்கிட்டு எனக்கு தெரிஞ்ச ஹிந்திலாம் எனக்கு போதும். எனக்கு 2 ஹிந்தி தான் வேணும், அது போதும் எனக்கு. அங்கே கோவாக்கு தேவையான ஹிந்தி அது கிடையாது, இது வேற ஹிந்தி, அது எனக்கு தெரியும். ஓகே இல்லை அது அப்படிதான், சும்மா நாங்கள் கலாய்ச்சுப்போம் எங்களுக்குள்ள. ஆமாம் நாங்கள் அப்படித்தான், நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் அப்படிதான். ஓகே ஸோ பார்க்கலாம் என்ன ப்ரோ. ஆமாம் ப்ரோ. அப்படியே இப்படியே வச்சு முடிச்சிருங்க. இப்படி இறங்கி இறங்கி. கைஸ் கௌதம் ப்ரோ, சோல் ப்ரோ அண்ட் நம்ம சார் வந்திருக்காரு. இவர் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்மளோட கோவா ரைடு வந்தவர். எப்படி சார் இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஓகே. ஸோ சார் வந்து பார்த்தீங்கன்னா டி 390. நான் ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே தெரில, அப்புறமா பார்த்தா எங்கேயோ பார்த்தோமே, ஐயோ அப்படி சொல்லிட்டு. இன்னும் ரைட் பண்ணிட்டு இருக்கீங்களா? ஓ இன்னைக்கு பாண்டிச்சேரி ரைடா? ஓகே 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 சார், பார்த்தது ரொம்ப சந்தோஷம் சார். ஓகே ஸோ அப்படியே உள்ளே போயிட்டு எல்லாத்தையும் பார்த்து அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு வரேன். நம்ம கயல் ப்ரோ போகிற வண்டி வந்து இதுதான். சாம ஃபுல்லி பேக்டாக இருக்குது. எல்லாம் அப்படியே பாருங்கள். இங்கே வந்து ஜெரிகேட் மவுண்ட் இருக்குது, டேங்க் பேக் இருக்குது, பின்னாடி சேடல் பேக் இருக்குது, அது பின்னாடி டாப் பாக்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் என்ன நம்பர் பிளேட்டில் நம்பர் மட்டும் தான் இல்லை. ஆனால் அதுக்குள்ளே மியான்மர் கிளம்பிட்டாரு. சரி பரவாயில்ல, எல்லாமே இருக்குது, ஆனால் நம்பர் பிளேட்டு காணும். சரி ஓகே பரவாயில்ல. பட் இருந்தாலும் பார்த்து சேஃபாக ரைட் பண்ணிட்டு வருவாருன்னு நினைக்கிறேன். ஸோ செம்ம டூரிங் மாடிஃபிகேஷன் எல்லாம் ஃபுல்லாக இருக்குது. வேறு லெவலில் இருக்குது. ஓகே ஸோ பார்ப்போம். கிளம்பும்போது நான் அப்படியே வரேன் மறுபடியும் எல்லாருக்கும் சேர்ந்து. சார்ஜர்லாம் இதில் அப்படியே ஸ்டார்ட்லேயே வரும். How about you coming closer? We can do my place. Maybe we can try meeting up by 7. You'll be saying over, so it's guaranteed. I'll be forever thinking about you and me. 'Cause you're me. What you think? What you think? 'Cause you're me. What you think? What you think? I don't wanna let you go. I don't wanna let you go. இப்போ நம்ம கயல் ப்ரோ வந்து கிளம்ப போகிறாரு. வண்டியில் ஏறி உக்காந்தாச்சு. ப்ரோ ஏதாவது சொல்ல ஆசைப்பட்றீங்களா? ஆமாம் நீங்கள் சொன்னது தான் ப்ரோ. தூக்கம் வந்தால் தூங்கிடுங்க, அவ்வளோதான். ஸோ நான் என்ன சொன்னேன்னா ப்ரோ, உங்களுக்கு தூக்கம் வந்தால் எங்கேயாவது அப்படியே ரூம் பார்த்து எடுத்து தூங்கிடுங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ வண்டி ஆன் பண்ணியாச்சு. ஸ்டாண்ட் ப்ரோ, தேங்க்யூ ஸ்டாண்ட் எடுத்துக்கோங்க ப்ரோ. ஹாப்பி ரைடிங். ரைட் ப்ரோ, ரைட் ஓகே. ரொம்ப சந்தோஷம் ப்ரோ. ஓகே ஸோ நான் வந்து வழி அனுப்பிச்சி வச்சுட்டு நான் வந்து கோப்ரோவில் வந்து உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். ஸோ கீழே வந்து எல்லோரும் சொல்லுங்கள், எல்லோரும் தம்ஸ்அப் பண்ணுங்கள். அண்ட் ப்ரோவோட சேனல் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ உள்ளே போய் பாருங்கள். ஓகே ப்ரோ, பாய் ப்ரோ, போயிட்டு வரேன். சரி பாய். பாய் ப்ரோ, பார்க்கலாம். அங்கே தானே வர போகிறீங்க, வாங்க ப்ரோ. பாய் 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 எல்லாருக்கும். எல்லோரும் பாய் ப்ரோ, பாய் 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 ப்ரோ, போயிட்டு வரேன் ப்ரோ, போயிட்டு வரேன். ஓகே ஷோர் ப்ரோ, நீங்கள் பார்த்து சொல்லுங்கள், நான் வரேன் ப்ரோ. பாய் பாய், பார்க்கலாம். பாய் ப்ரோ, பார்க்கலாம். வாங்க வாங்க வாங்க. இதான் பக்கத்தில் இது கெஃபே இருக்கும்.
கெஃபே ஏதாவது இருக்கும் பக்கத்தில்? வாவ், ஓகே. ஸோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆக்சுவலாக வெளில வந்துட்டோம். அண்டு கயல் ப்ரோ வந்து பார்த்து பத்திரமா போவாருன்னு நினைக்கிறேன். அண்ட் பத்திரமா போகணும். ஐ விஷ் ஹிம் வெரி பெஸ்ட் லக். ஜாலியாக போயிட்டு ஜாலியாக வரட்டும். அண்ட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கேன். ஸோ இது வந்து காட்டணும் அப்படின்னு தான் வந்து நான் உங்ககிட்ட காட்டுறேன். அண்ட் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சென்ட் ஆஃப் பண்ணி வைக்கிறது அப்படின்றது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். நிறைய பேர் வந்து என்ன நினைப்பாங்கன்னா, இதை எதுக்கு பண்ணிக்கிட்டு அப்படின்னு நினைப்பாங்க. பட் ஆனால் யூனோ எவ்வளோ ஒரு மோட்டிவேஷன் கொடுக்கும் தெரியுமா அவங்களுக்கு. லைக் அவங்களுக்காக இத்தனை பேர் நிற்கிறோம் அப்படின்னு நம்ம சொல்லும் போது இட் கிவ்ஸ் த மோட்டிவேஷன் கைஸ். அதுதான். ஓகே கைஸ், பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐகானை சேர்த்து ஒரு தட்டிடுங்க. உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகிருக்கும் அப்படின்னா வேணாம். So see you guys next video, next vlog update சந்திக்கலாம். Until then, the known unknownrider me. Bye bye guys. பாப்போம். மனுஷன் அப்படி பாரு. மீ நங் மர கட்ட ஜிங் நங் நுங்